ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு நாங்கள் இறால் வடை எப்படி செய்கிறேன்னு பார்க்க போகிறோம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு நான் கடலைப்பருப்பு 1 கப் எடுத்து 5 மணித்தியாலம் ஊற விட்டுருக்கேன். இப்போ கடலைப்பருப்பை கழுவி எடுத்தாச்சு. அரைக்க முதல் இதுலேருந்து ஒரு பிடி மாதிரி எடுத்து தனியாக வையுங்கோ. கடலைப்பருப்பு அரைக்க இதோட பெருஞ்சீரகம் ஒரு 1.5 டீஸ்பூன் போல் சேருங்கோ. அதோட ஒரு 3 டேபிள் ஸ்பூன் மாதிரி தண்ணி விட்டு அரையுங்க. கடலைப்பருப்பு அரைச்சாச்சு. இந்த மாதிரி அரவல் நிறவலாகவே அரைச்சி வையுங்க. இதோட 2 பெரிய வெங்காயம், மற்றது 3 பச்சை மிளகாயை நல்ல வடிவாக சின்னனாக வெட்டி இதில் போடுங்கோ. தேவையான அளவு உப்பு, நான் ஒரு 1.5 டீஸ்பூன் போல் சேர்த்துருக்குறேன். இதோட சம்பல் தூள் ஒரு 3 டீஸ்பூன் போல் சேருங்க. இப்போ இதை நல்லாவே மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லாவே மிக்ஸ் பண்ணியாச்சு. இதோட நான் இறால் கருவாடை நல்ல வடிவாக கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். எண்ணெய் சூடானதும் நாங்கள் வடையை பொரிச்செடுக்கலாம். இந்தளவு ஓரளவான உருண்டை எடுத்து வடிவாக தட்டி போட்டு அதுக்கு மேலே நாங்கள் எடுத்து வச்சுருக்கிற இறாலையும், உங்களுக்கு எத்தனை இறால் வேணுமென்றாலும் வைக்கலாம், இதில் வச்சு வடிவாக தட்டி போட்டு நாங்கள் பொரிச்செடுக்கலாம். இறாலை வைக்கும்போது வடிவாக வடையோடு தட்டி விடுங்க, இல்லைன்னா இறால் தனியாக வெளியே வந்துடும் பொரிக்க. இறால் வடை நல்லாவே பொரிஞ்சிட்டுது. இப்போ நாங்கள் இதை வெளியே எடுத்துடலாம்.
இப்போ எல்லா இறால் வடையும் ரெடி ஆயிட்டுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.